வணக்கம். இது என்ன அழுத்தம். இந்த வீடியோவில் நம்ம ஆக்டிவ் வாய்ஸ் அண்ட் பாசிவ் வாய்ஸ்னால் என்னன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ப்ளஸ் ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பாசிவ் வாய்ஸ் எப்படி சேஞ்ச் பண்ணணுன்றதையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆக்டிவ் வாய்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஜெக்ட் பெர்ஃபார்ம்ஸ் தி ஆக்ஷன் வேர்ப். அதாவது நம்மளோட சென்டென்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் சப்ஜெக்ட், ஆப்ஜெக்ட், வேர்ப், அட்வர்ப், அட்ஜெக்டிவ் நிறைய இருக்கும். நம்ம சென்டென்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் ஒரு ஆக்ஷனை செஞ்சால் அதை நாம் ஆக்டிவ் வாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பாசிவ் வாய்ஸ் அப்படியே ஆப்போசிட். ஆக்ஷன் இஸ் டன் டு தி சப்ஜெக்ட். நம்மளுடைய சப்ஜெக்ட் ஒரு ஆக்ஷனை ரிசீவ் பண்ணால், நம்ம சப்ஜெக்ட் மேலே ஒரு ஆக்ஷன் செய்யப்பட்டால் அதை பாசிவ் வாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் பாருங்கள். தி கேட் கில்டு த மவுஸ். பூனை எலியை கொன்றது. இந்த சென்டென்ஸை பொறுத்த வரைக்கும் தி கேட் அப்படின்றது சப்ஜெக்ட், கில்டுன்றது வேர்ப். ஸோ இந்த சென்டென்ஸில் ஆக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கில்டு, கொலை செய்வது. அந்த ஆக்ஷனை யார் செய்கிறா? நம்ம சென்டென்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் தி கேட். அப்போ ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஆக்ஷனை செஞ்சால் அதை நாம் ஆக்டிவ் வாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பாசிவ் வாய்ஸ், தி மவுஸ் வாஸ் கில்டு பை தி கேட். எலி பூனையால் கொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். ஸோ இந்த சென்டென்ஸை பொறுத்த வரைக்கும் தி மவுஸ்ன்றது சப்ஜெக்ட், வாஸ் கில்டுன்றது வேர்ப். நான் மெயின் வேர்ப் கில்டு மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த சென்டென்ஸ்லையும் நம்மளுடைய ஆக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொலை செய்வது. ஆனால் அந்த ஆக்ஷனை செய்யக்கூடியது தி கேட். அது நம்மளோட சப்ஜெக்டாக இல்லை. நம்மளோட சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய மவுஸ் அந்த ஆக்ஷனை ரிசீவ் பண்ணுது. மவுஸ் மேலே தான் அந்த கொலை செய்யப்படக்கூடிய அந்த ஆக்ஷன் செய்யப்படுது இல்லையா? ஸோ நம்மளோட சப்ஜெக்ட் ஒரு ஆக்ஷனை ரிசீவ் பண்ணும் பொழுது அதை நாம் பாசிவ் வாய்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஆக்ஷனை செஞ்சால் அது ஆக்டிவ் வாய்ஸ். ஒரு சப்ஜெக்ட் மேலே ஒரு ஆக்ஷனை பண்ணோம் அப்படின்னா அது பாசிவ் வாய்ஸ். நெக்ஸ்ட், இதில் பை இருக்குது பார்த்தீங்களா? அது மோஸ்ட் ஆஃப் தி பாசிவ் வாய்ஸ் சென்டென்சஸில் வந்துடும். ஸோ அது ஒரு சின்ன க்ளூ. அதை வச்சு நாம் இது ஒரு பாசிவ் வாய்ஸ் அப்படின்றத கண்டுபிடிச்சிட முடியும். ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணும்பொழுது ஒரு சின்ன க்ளூ. அந்த சென்டென்ஸ் ஆக்டிவ் வாய்ஸாக பாசிவ் வாய்ஸான்றது இந்த பை இருக்கும் பொழுது டக்குன்னு அது பாசிவ் வாய்ஸ் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கலாம். பட் பை எல்லா சென்டென்ஸ்லையுமே இருக்குமானா இல்லை. நெக்ஸ்ட், சேஞ்ச் பண்ணும்போது பேசிக் ரூல்ஸ். சப்ஜெக்டை ஆப்ஜெக்டாக மாற்றணும். ஆக்டிவ் வாய்ஸை பாசிவ் வாய்ஸாக மாற்றும் பொழுது ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்டை பாசிவ் வாய்ஸில் ஆப்ஜெக்டாக எழுதணும். அதே மாதிரி ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்டை பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக எழுதணும். இப்படி எழுதும் பொழுது நம்மளுடைய சப்ஜெக்ட் நார்மல் நவுனாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ப்ராப்ளமே கிடையாது. பட் அது ப்ரொனவுனாக இருந்ததுன்னா சில சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குது. நம்மளோட சப்ஜெக்ட் இப்போ ஐயா இருந்தது ஆக்டிவ் வாய்ஸில் அப்படின்னா அந்த ஐயை சப்ஜெக்டை பாசிவ் வாய்ஸில் எழுதும் பொழுது ஆப்ஜெக்டாக மாற்றி எழுதுவோம். அப்படி எழுதும் பொழுது ஐயின்னு எழுதக்கூடாது. அதை மீனு மாற்றி எழுதணும். வீன்னு இருந்தால் அஸ்ன்னு எழுதணும். யூன்னு இருந்தால் யூனே வச்சுக்கலாம். ஹீன்னு இருந்தால் ஹிஸ்ன்னு எழுதணும். ஷீன்னு இருந்தால் ஹெர்ன்னு எழுதணும். இட்டுன்னு இருந்தால் இட்டுனே வச்சுக்கலாம். தேன்னு இருந்தால் தெம்முன்னு மாற்றி எழுதணும். நெக்ஸ்ட், நம்ம என்ன பார்க்க போகிறோம் இப்போ பார்த்தீங்கன்னா டென்சஸ் இருக்கு இல்லையா? 12 டென்சஸ். ஒவ்வொரு டென்சஸ்லையும் ஆக்டிவ் வாய்ஸஸை பாசிவ் வாய்ஸஸை எப்படி மாற்றணுன்றதை டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டென்ஸ் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்? நார்மல் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட ஸ்ட்ரக்சர் தான் ஆக்டிவ் வாய்ஸோட ஸ்ட்ரக்சர். ஸோ சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப், அது கூட எஸ், ஹி, ஷி, இட் இருந்துச்சு, சிங்குலர் நவுன் இருக்குது அப்படின்னா அது நம்ம எஸ் போட்டு எழுதுவோம் இல்லையா? வேர்ப் கூட அதை தான் நம்ம ப்ராக்கெட்டில் போட்டிருக்கோம், ப்ளஸ் ஆப்ஜெக்ட். இதை பாசிவ் வாய்ஸுக்கு மாற்றும் பொழுது அதோட ஃபார்ம் எப்படி ஆயிட்டோன்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் ப்ளஸ் இஸ் இல்லைனா ஆர்ன்ற ஆக்சிலரி வெர்ப் போடணும். அந்த ஆக்சிலரி வெர்ப் உங்களோட சப்ஜெக்டை பொறுத்து தான் மாறும். சிங்குலராக இருந்தால் இஸ் போட போகிறீங்க, ப்ளூரலாக இருந்தால் ஆர் போட போகிறீங்க. ப்ளஸ் அந்த வேர்பை அப்படியே தூக்கி எழுதக்கூடாது, அதோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதணும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போட்டுறணும். ப்ளஸ் ஆப்ஜெக்ட். இந்த ஆப்ஜெக்ட் உங்களுக்கு டைரக்ட் நவுனாக இருந்துச்சுன்னா இந்த ஆப்ஜெக்ட் நம்ம எந்த ஆப்ஜெக்ட் எழுத போகிறோம்? ஆக்டிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக இருக்கிறது தான் கொண்டு வந்து இந்த பாசிவ் வாய்ஸில் ஆப்ஜெக்டாக எழுத போகிறோம். ஸோ நம்ம ஆக்டிவ் வாய்ஸ் சப்ஜெக்ட் நவுனாக இருந்தால் நமக்கு ப்ராப்ளம் இல்லை, தூக்கிட்டு வந்து அப்படியே எழுதிடலாம். பட் ப்ரொனவுனாக இருந்துச்சுன்னா ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்து அந்த சேஞ்சஸ் பண்ணி தான்
எழுதணும். எக்ஸாம்பிள், ஐ ரைட் அ புக். இதில் பார்த்தீங்கன்னா ஐன்றது என்னோட சப்ஜெக்ட், ரைட்டுன்றது என்னோட ஆக்ஷன். ஓகே, எ புக் என்னோட ஆப்ஜெக்ட். இப்போது நான் புத்தகம் எழுதுகின்றேன் அந்த மாதிரி. ஸோ அப்போது என்னோட ஐன்ற சப்ஜெக்ட், ரைட்டுன்றது வேர்ப், அ புக்குன்றது ஆப்ஜெக்ட். இது ஆக்டிவ் வாய்ஸில் இருக்குது. பாசிவ் வாய்ஸுக்கு மாற்றும் பொழுது ஃபஸ்ட்டு என்னோட ஆப்ஜெக்ட் என்னன்றதை நான் கண்டுபிடிச்சிடணும். ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் என்னன்றதை கண்டுபிடிச்சிடணும். ஏன்னா அந்த ஆப்ஜெக்டை தான் நான் கொண்டு வந்து பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக எழுத போகிறேன். அப்போது ஹைலைட் பண்ணி காட்டுறேன். ஸோ என்னோட புக், அ புக், அதுதான் என்னோட ஆப்ஜெக்ட், கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அதை என்னோட பாசிவ் வாய்ஸில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்டாக எழுதிடணும். நெக்ஸ்ட் என்னோட பாசிவ் வாய்ஸில் என்ன பண்ணணும்? இஸ் இல்லைன்னா ஆர் போடணும். அது என்னோட சப்ஜெக்ட் பொறுத்து. சிங்குலராக இருந்தால் இஸ் போட போகிறேன், ப்ளூரலாக இருந்தால் ஆர் போட போகிறேன். அ புக் ஒரே ஒரு புக்கு தான், அது சிங்குலர், ஸோ இஸ் போட்டாச்சு. ஆக்டிவ் வாய்ஸில் என்னோட வேர்ப் என்னன்றதை பார்க்கணும், ரைட். அதோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதும் பொழுது ரிட்டன் அப்படின்னு ஆகிடும். நெக்ஸ்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதி முடித்த கையோட பை போடணும். பையை எழுதியாச்சு. நெக்ஸ்ட் என்ன எழுதணும்? நம்மளோட ஆப்ஜெக்ட். ஸோ சப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில் என்னன்றதை நான் பார்க்கணும். ஐன்னு இருந்தால் நான் என்னென்னு மாற்றி எழுதணும்? மீன்னு மாற்றி எழுதணும். அவ்வளோதாங்க, சின்ன சேஞ்சஸ் தான். அந்த ரூல்ஸ் ஞாபகம் இருந்தால் எழுதிடலாம். ஐ ரைட் அ புக் அப்படின்றத அ புக் இஸ் ரிட்டன் பை மீ, ஒரு புத்தகம் என்னால் எழுதப்பட்டதுன்னு மாற்றி எழுத போகிறோம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்கள். தே ஸ்கோல்ட் த பாய்ஸ். ஸோ இல்லை, தேன்றது என்னோட சப்ஜெக்ட், ஸ்கோல்டுன்றது என்னோட வேர்ப், தி பாய்ஸ்ன்றது ஆப்ஜெக்ட். ஸோ பாசிவ் வாய்ஸ் மாற்றும் பொழுது நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஆக்டிவ் வாய்ஸில் என்னோட ஆப்ஜெக்ட் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். ஸோ என்னோட ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா தி பாய்ஸ். அதை தூக்கி நான் பாசிவ் வாய்ஸில் என்ன பண்ணணும்? சப்ஜெக்டாக எழுதணும், தி பாய்ஸ். ஸோ தி பாய்ஸ் அப்படின்றது ப்ளூரல், அதனால் நான் ஆர் போடுறேன். நெக்ஸ்ட் என்னோட வேர்ப் என்னன்றதை கண்டுபிடிக்கணும், ஸ்கோல்டு. அதுக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதும்போது ஸ்கோல்டட் ஆகிடும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதி முடித்த கையோட பை போடணும். நெக்ஸ்ட் ஆக்டிவ் வாய்ஸில் என்னோட சப்ஜெக்ட் என்னன்றதை பார்க்கணும், தே. அது ப்ரொனவுனில் இருக்குது, ஸோ சேஞ்ச் பண்ணி எழுதும் பொழுது தெம்முன்னு ஆகிடும். இவ்வளோதாங்க, ஈஸி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டென்ஸ் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஸோ இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸோட நார்மல் ஸ்ட்ரக்சர் தான் ஆக்டிவ் வாய்ஸோட ஸ்ட்ரக்சர். சப்ஜெக்ட் ப்ளஸ் ஆம் இல்லைனா இஸ் இல்லைனா ஆர் போடுவோம். ஆம் எதுக்கு போடுவோம்? ஐன்ற சப்ஜெக்ட் வந்தால் போடுவோம். இஸ்ஸு சிங்குலருக்கு, ஆர் ப்ளூரலுக்கு. வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி, ஏன்னா கண்டினியூஸ்னாலே ஆப்வியஸாக நம்ம வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி போட்டு தான் எழுதுவோம், ப்ளஸ் ஆப்ஜெக்ட். ஸோ இப்போ தான் நம்ம டென்சஸ் ரீசெண்டாக பார்த்து முடித்தோம். ஸோ அது பார்த்துருந்தவங்களுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் ஈஸியாக புரியும். பார்க்காதவங்க டென்சஸையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போது பாசிவ்க்கு மாற்றும் பொழுது சப்ஜெக்ட் ப்ளஸ் ஆம் இல்லைனா இஸ் இல்லைனா ஆர் போடணும். ஆக்டிவ் வாய்ஸில் ஐஎன்ஜி இருந்தால் பாசிவ் வாய்ஸில் பீயிங் போடுவோம், ப்ளஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆஃப் தி வேர்ப். ஸோ பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதி முடித்த கையோட பை ப்ளஸ் ஆப்ஜெக்ட். இந்த ஆப்ஜெக்ட் நம்மளோட சப்ஜெக்டை பொறுத்து எழுதணும். எந்த சப்ஜெக்ட்? ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்டை பொறுத்து எழுதணும். அது நவுனாக இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை, அப்படியே தூக்கி எழுத போகிறோம். ப்ரோனவுனாக இருந்துச்சுன்னா சேஞ்சஸ் பண்ணி எழுதணும். அதுக்கு தான் அந்த ப்ராக்கெட்டில் நான் ப்ரோனவுன்னு போட்டுட்டு இருக்கேன். எக்ஸாம்பிள் பாருங்கள். ஐ ஆம் ரைட்டிங் அ லெட்டர். இதில் ஐன்றது சப்ஜெக்ட், ஆம் ரைட்டிங்ன்றது வேர்ப், அ லெட்டர்ன்றது ஆப்ஜெக்ட். ஸோ பாசிவ் வாய்ஸ்க்கு மாற்றும் பொழுது நான் என்ன கண்டுபிடிக்கணும்? ஃபஸ்ட்டு ஆக்டிவ் வாய்ஸில் என்னுடைய ஆப்ஜெக்ட் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். அதை தூக்கி பாசிவ் வாய்ஸில் ஃபஸ்ட்டு எழுதியாச்சு. ஸோ சிங்குலராக இருந்தால் இஸ் போட போகிறோம், ப்ளூரலாக இருந்தால் ஆர் போட போகிறோம். ஐயா இருந்ததுன்னா ஆம் போட்டிருப்போம். இது சிங்குலர், ஒரே ஒரு லெட்டர், ஸோ இஸ் போட்டாச்சு. என்னுடைய ஆக்டிவ் வாய்ஸில் ஐஎன்ஜி வேர்ப் கூட இருக்கனால பீயிங் எழுதிட்டேன். ரைட்டுன்றது என்னோட வேர்ப், அதோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதும் பொழுது ரிட்டன் ஆகிடும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடணும். என்னோட சப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில் ஐ, அதை பாசிவ் வாய்ஸில் அப்படியே எழுதக்கூடாது, ஏன்னா அது ப்ரோனவுன். அதை நான் மாற்றி மீன்னு எழுதணும். இவ்வளோதாங்க, ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட், யூ ஆர் பீட்டிங் த டாக். யூன்றது என்னோட சப்ஜெக்ட், ஆர் பீட்டிங்ன்றது சப்ஜெக்ட், ஆர் பீட்டிங்ன்றது வேர்ப், தி டாக்ன்றது ஆப்ஜெக்ட். இதில் பாசிவ் வாய்ஸாக மாற்ற போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? நம்மளோட ஆப்ஜெக்ட் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். ஸோ தி டாக்ன்றது என்னுடைய ஆப்ஜெக்ட். பாசிவ் வாய்ஸில் எழுதும் பொழுது தி டாகை ஃபஸ்ட்டு எழுதியாச்சு. அது சிங்குலராக ப்ளூரலாக ஐயான்னு பார்க்க போகிறோம். சிங்குலர், ஸோ இஸ் போட்டாச்சு.
என்னுடைய ஆக்டிவ் வாய்ஸில் பீட்டிங்னு இருக்கு, ஐஎன்ஜி சேர்ந்து இருக்கு அந்த வேர்போட. ஸோ பீயிங் போட்டுட்டேன். பீட்டுன்ற வேர்பை பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதும் பொழுது பீட்டன் ஆகிடும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோடு நம்ம பை போடுவோம். யூன்றது என்னோட சப்ஜெக்ட், யூவை யூனே தான் வச்சுக்க போகிறோம். ஸோ ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டென்ஸ், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். நார்மல் சென்டென்ஸ் அந்த டென்சஸோட ஸ்ட்ரக்சர் தான் ஆக்டிவ் வாய்ஸ்லையும். சப்ஜெக்ட் ப்ளஸ் ஹேஸ் இல்லைனா ஹேவ் யூஸ் பண்ண போகிறோம். சிங்குலராக இருந்தால் ஹேஸ் யூஸ் பண்ண போகிறோம், ப்ளூரலாக இருந்தால் ஹேவ் யூஸ் பண்ண போகிறோம். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ப்ளஸ் ஆப்ஜெக்ட். பாசிவ் வாய்ஸில் மாற்றும் பொழுது சப்ஜெக்ட் ப்ளஸ் ஹேஸ் ஹேவ் ப்ளஸ் பீன் ப்ளஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ப்ளஸ் பை ப்ளஸ் ஆப்ஜெக்ட். ஸோ எப்படி ஐஎன்ஜி வந்தால் பீயிங்னு எழுதணும்னு சொன்னோமோ அதே மாதிரி பர்ஃபெக்ட்டுன்ற வார்த்தை அந்த சென்டென்ஸில் இருக்கும் பொழுது பர்ஃபெக்ட் டென்ஸாக இருந்துச்சுன்னா அது நாம் பீன் போட்டு எழுதணும். எக்ஸாம்பிள், we have knocked the door. நான் கொஞ்சம் ஸ்பீடாக போகிறேன், ஏன்னா நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. டென்சஸ் மட்டும் இல்லை, மற்ற டிஃப்ரெண்ட் சென்டென்சஸையும் எப்படி சேஞ்ச் பண்ணணுன்றதை பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் ஸ்பீடாக போகிறேன். வீன்றது சப்ஜெக்ட், ஹாவ் நாக்டுன்றது நம்மளுடைய வேர்ப், தி டோர் அப்படின்றது ஆப்ஜெக்ட். ஸோ பாசிவில் மாற்றும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், நம்மளுடைய ஆப்ஜெக்ட் என்னன்றதை கண்டுபிடிக்கணும், தி டோர். அதை தூக்கி என்னோட பாசிவ் வாய்ஸில் ஃபஸ்ட்டு எழுதியாச்சு. ஸோ சிங்குலராக இருந்தால் ஹேஸ் போட போகிறோம், ப்ளூரலாக இருந்தால் ஹேவ் போட போகிறோம். தி டோருன்றது சிங்குலர், ஸோ ஹேஸ் போட்டிருக்கேன். பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்றனால பீன் போட்டிருக்கேன். நாக்கடுன்றது இங்கேயே பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் தான் இருக்குது, ஸோ அதனால் அதை அப்படியே தூக்கி எழுதிக்கலாம் நாக்கடுன்னு. பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடணும். நம்மளுடைய சப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா வி, அதை பாசிவ் வாய்ஸில் ஆப்ஜெக்டாக எழுதும் பொழுது அஸ்ன்னு மாற்றி எழுதணும், ஏன்னா அது ஒரு ப்ரோனவுன். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், தி கிரிக்கெட்டர்ஸ் ஹாவ் ப்ராட் த ரெக்கமெண்டேஷன். ஸோ இதில் தி கிரிக்கெட்டர்ஸ்ன்றது சப்ஜெக்ட், ஹாவ் ப்ராட்ன்றது வேர்ப், தி ரெக்கமெண்டேஷன் ஆப்ஜெக்ட். ஸோ நம்ம பாசிவ் வாய்ஸ்க்கு மாற்றும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்மளோட ஆப்ஜெக்ட் கண்டுபிடிக்க போகிறோம், தி ரெக்கமெண்டேஷன். அதை தூக்கி ஃபஸ்ட்டு எழுதியாச்சு. தி ரெக்கமெண்டேஷன் தான் இருக்குது, தி ரெக்கமெண்டேஷன்ஸ்ன்னு இல்லை. ஸோ அப்போது ஹேஸ், பர்ஃபெக்ட்ன்றனால பீன், ஆல்ரெடி ப்ராட்டன் தான் இருக்குது, ஸோ அதை அப்படியே எழுதிக்கலாம். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை. நெக்ஸ்ட்டு சப்ஜெக்ட் எழுதணும். என்னுடைய சப்ஜெக்ட் நவுன், தி கிரிக்கெட்டர்ஸ். ஸோ எனக்கு பிரச்சனை இல்லை, அதை தூக்கி அப்படியே எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டென்ஸ் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸாக இருந்தாலும் சரி, பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸாக இருந்தாலும் சரி, ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸாக இருந்தாலும் சரி, பாசிவ் ஃபார்மில் எழுத முடியாது. ஸோ அதுக்கு பாசிவ் ஃபார்ம் கிடையாது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் டென்ஸுக்கு மூவ் பண்ணுவோம். சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ், அதோட ஸ்ட்ரக்சர் நார்மல் ஸ்ட்ரக்சர், சப்ஜெக்ட் ப்ளஸ் பாஸ்ட் ஃபார்ம் ஆஃப் தி வேர்ப் ப்ளஸ் ஆப்ஜெக்ட். இதை பாசிவ் வாய்ஸ்க்கு மாற்றும் பொழுது சப்ஜெக்ட் ப்ளஸ் வாஸ் இல்லைனா வேர் போடுவோம், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ப்ளஸ் பை ப்ளஸ் ஆப்ஜெக்ட். ஸோ வாஸ் வேர் அப்படின்றது சிங்குலாக இருந்தால் வாஸ் போட போகிறோம், ப்ளூரலாக இருந்தால் வேர் போட போகிறோம். எக்ஸாம்பிள் பாருங்கள், எடிசன் இன்வென்டட் த பல்ப். ஸோ எடிசன்ன்றது நம்மளோட சப்ஜெக்ட், இன்வென்டட்ன்றது வேர்ப், தி பல்ப்ன்றது ஆப்ஜெக்ட். பாசிவ் ஃபார்முக்கு மாற்றும் பொழுது என்னோட ஆப்ஜெக்ட் என்னன்றதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும், தி பல்ப். அதை என்னோட இதில் ஃபஸ்ட்டு எழுதியாச்சு பாசிவ் ஃபார்மில். தி பல்ப்ன்றது சிங்குலர், அதனால் வாஸ் போட்டிருக்கேன். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆஃப் தி வேர்ப் இன்வென்டட் எழுதியாச்சு. பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடணும். என்னோட ஆப்ஜெக்ட் எழுத போகிறேன். ஆப்ஜெக்ட் என்னவா இருக்கணும், ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் தான் என்னோட ஆப்ஜெக்ட். ஸோ ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா எடிசன், அது நவுனில் இருக்குது, எனக்கு பிரச்சனை இல்லை. ஸோ தூக்கிட்டு வந்து அப்படியே எழுத வேண்டியதான். இவ்வளோதாங்க ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பாசிவ் வாய்ஸ் மாற்றுறது. நெக்ஸ்ட், தே எக்ஸ்பிரஸ்ட் தேயர் ஐடியாஸ். தேன்றது சப்ஜெக்ட், எக்ஸ்பிரஸ்டுன்றது வேர்ப், தே யர் ஐடியாஸ் அப்படின்றது ஆப்ஜெக்ட். ஸோ இப்போ நம்ம மாற்ற போகிறோம். நம்மளோட ஆப்ஜெக்ட் என்னன்றதை கண்டுபிடிக்கணும், தேயர் ஐடியாஸ். தூக்கிட்டு வந்து அப்படியே எழுத வேண்டியதான், தேயர் ஐடியாஸ். ஸோ ப்ளூரலில் இருக்குது, அப்போது வேர் போட்டுக்கணும். எக்ஸ்பிரஸ் அப்படின்ற அந்த வேர்போட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எக்ஸ்பிரஸ்டு, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடணும். நெக்ஸ்ட் என்னோட சப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில் என்னன்றதை பார்க்க போகிறேன். தேன் இருக்குது, அது ஒரு ப்ரோனவுன், அதை அப்படியே எடுத்துகிட்டு எழுத முடியாது. ஸோ அதனால் அதை தெம்முன்னு சேஞ்ச் பண்ணி எழுதுகிறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டென்ஸ் பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். அதோட ஸ்ட்ரக்சர் சப்ஜெக்ட் ப்ளஸ் வாஸ் இல்லைனா வேர் போட போகிறோம். கண்டினியூஸ்னாலே வேர்ப் கூட ஐஎன்ஜி சேர்ந்து வந்துடும் ப்ளஸ் ஆப்ஜெக்ட். ஸோ வேர்ப் கூட ஐஎன்ஜி இருக்கும் பொழுது பாசிவ் வாய்ஸில் எழுதுகிறப்போ நான் என்ன வார்த்தை போடணும்னு சொன்னேன், ஒரு சின்ன ரீகால் பண்ணி பாருங்கள்.
பீயிங். ஸோ அதை போட்டு தான் நம்ம எழுத போகிறோம். சப்ஜெக்ட் ப்ளஸ் வாஸ் இல்லைனா வேர் ப்ளஸ் பீயிங் ப்ளஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ப்ளஸ் பை ப்ளஸ் ஆப்ஜெக்ட். ஸோ சென்டென்ஸ் பாருங்கள். வி வேர் கிக்கிங் த பால். வீன்றது சப்ஜெக்ட், வேர் கிக்கிங்கிறது வேர்ப், தி பால்ன்றது ஆப்ஜெக்ட். ஸோ பாசிவ் ஃபார்முக்கு மாற்றும் பொழுது என்னோட ஆப்ஜெக்ட் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். தி பால், அதை தூக்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு எழுதியாச்சு. ஸோ தி பால்ன்றது சிங்குலர், அதனால் வாஸ் போட்டிருக்கேன். ஆக்டிவ் வாய்ஸில் என்னோட வேர்ப் கூட ஐஎன்ஜி இருக்கனால பீயிங் போட்டு எழுதணும். கிக்குன்ற வேர்போட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதணும்னா அது கிக்குடு. பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடணும். வீன்ற சப்ஜெக்ட்டுக்கு ஆப்ஜெக்டாக மாற்றி எழுதும் பொழுது அஸ்ன்னு மாற்றி எழுதணும். ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், தே வேர் டூயிங் ராங் திங்ஸ். ஸோ தேன்றது சப்ஜெக்ட், வேர்ன்றது ஆக்சிலரி வேர்ப், டூயிங்கிறது நம்மளோட மெயின் வேர்ப். ஸோ வேர் டூயிங் டோட்டலாக நம்மளோட வேர்ப். ராங் திங்ஸ் அதுதான் நம்மளோட ஆப்ஜெக்ட். ஸோ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ பாசிவ் வாய்ஸில் மாற்றி எழுதும் பொழுது என்னோட ஆப்ஜெக்ட் என்னன்றதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறேன். ராங் திங்ஸ். ஸோ ராங் திங்ஸை ஃபஸ்ட்டு எழுதியாச்சு. திங்ஸ்னு ப்ளூரலில் இருக்குது. ஸோ வேர் போடணும். நெக்ஸ்ட்டு கண்டினியூஸ் ஃபார்ம்ன்றனால பீயிங் போட்டாச்சு. இதில் வேர்பு பார்த்திங்கன்னா டூ. டூவோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதும் பொழுது டன்னு ஆகிடும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடணும். சப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா தே, அது ப்ரொனவுன், அது அப்படியே எழுத முடியாது, தெம்னு மாற்றி எழுதணும். நெக்ஸ்ட் டென்ஸ், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதோட ஸ்ட்ரக்சர் சப்ஜெக்ட் ப்ளஸ் ஹேட் ப்ளஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ப்ளஸ் ஆப்ஜெக்ட். ஸோ பாசிவ்ல எழுதும் பொழுது பர்ஃபெக்ட் டென்ஸாக இருந்தால் என்ன போடணும்னு சொன்னேன்றதை ஒரு ரீகால் பண்ணிக்கோங்க. பீன். ஸோ எழுதும் பொழுது சப்ஜெக்ட் ப்ளஸ் ஹேட் ப்ளஸ் பீன் ப்ளஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ப்ளஸ் பை ப்ளஸ் ஆப்ஜெக்ட். ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள். தே ஹேட் ரீட் த ஸ்டோரி. ஸோ தேன்றது சப்ஜெக்ட், ஹேட் ரீடுன்றது வேர்ப், த ஸ்டோரின்றது ஆப்ஜெக்ட். ஸோ மாற்றும் பொழுது என்னோட ஆப்ஜெக்ட் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். தி ஸ்டோரி, அதை தூக்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு எழுதியாச்சு. இது பாஸ் பர்ஃபெக்ட்ன்றனால ஹேஸ் போடணுமா ஹேவ் போடணுமா என்ன அந்த குழப்பம்லாம் நமக்கு வேண்டாம். ஸோ ஒரே எது சிங்குலராக இருந்தாலும் சரி ப்ளூரலாக இருந்தாலும் சரி ஹேடு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பர்ஃபெக்ட்ன்றனால பீன் போட்டிருக்கோம். ரீடுன்ற வேர்புக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதுகிறப்போ ரெடுன்னு ஆகிடும். ஸோ பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடணும். என்னோட சப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா தே, அதை பாசிவ் வாய்ஸில் மாற்றும் பொழுது தெம்னு மாற்றி எழுதணும். ஸோ நெக்ஸ்ட் பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ், அதுக்கு பாசிவ் ஃபார்ம் கிடையாது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் டென்ஸ் மூவ் பண்ணலாம். சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ். புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னா அகெயின் ஒரு தடவை சின்னதாக ஒரு பேக் வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸோட நார்மல் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் ப்ளஸ் ஷேல் இல்லைனா வில் யூஸ் பண்ண போகிறோம், ப்ளஸ் வேர்ப் ப்ளஸ் ஆப்ஜெக்ட். ஃபியூச்சர் டென்ஸ் நடத்தும் பொழுது சொன்னது தான் ஷேல். நார்மல் சென்டென்ஸில் மாடர்ன் இங்கிலீஷில் யாரும் அதிகமாக பயன்படுத்துறது இல்லை. அது ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி ரொம்ப ஃபார்முலா பேசக்கூடிய விஷயத்துக்கு தான் ஷேல் யூஸ் பண்ணுறோம். ஸோ வில் யூஸ் பண்ணி பழகுங்க. பாசிவ் வாய்ஸ்க்கு மாற்றும் பொழுது ஃபியூச்சருன்றனால பி சேர்த்து எழுதுவோம். சப்ஜெக்ட் ப்ளஸ் ஷேல் இல்லைனா வில் போடணும். பி போட்டுட்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ப்ளஸ் பை ப்ளஸ் ஆப்ஜெக்ட். ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள். வி வில் மீட் தி சீஃப் மினிஸ்டர். ஸோ வீன்றது சப்ஜெக்ட், வில் மீட்ன்றது வேர்ப், தி சீஃப் மினிஸ்டர்ன்றது ஆப்ஜெக்ட். ஸோ ஆக்டிவ் வாய்ஸாக பாசிவ் வாய்ஸ்க்கு மாற்றும் பொழுது என்னோட ஆப்ஜெக்ட் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். தி சீஃப் மினிஸ்டர்ன்றது என்னோட ஆப்ஜெக்ட். ஸோ அதை தூக்கி பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக ஃபஸ்ட்டு எழுதியாச்சு, தி சீஃப் மினிஸ்டர். ஸோ எதா இருந்தாலுமே வில் போட்டு பழகுங்க. ஸோ அதனால் வில், பி போடணும் ஃபியூச்சருன்றனால. மீட்டுன்ற வேர்புக்கு பாசிவ் ஃபார்ம் எழுதும் பொழுது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதும் பொழுது மெட்டுன்னு ஆகிடும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடணும். நெக்ஸ்ட் ஆக்டிவ் வாய்ஸில் சப்ஜெக்ட் என்னன்றதை பார்க்கணும். வி, அதை பாசிவ் ஃபார்மில் எழுதும் பொழுது அஸ்ன்னு மாற்றி எழுதுவோம். ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், யூ வில் ஹெல்ப் யோர் ஃபாதர். யூன்றது சப்ஜெக்ட், வில் ஹெல்ப்ன்றது வேர்ப், யோர் ஃபாதர்ன்றது ஆப்ஜெக்ட். ஸோ பாசிவ் ஃபார்முக்கு மாற்றும் பொழுது என்னோட ஆப்ஜெக்ட் என்னன்றதை பார்க்குறேன், யோர் ஃபாதர். அதை தூக்கி ஃபஸ்ட்டு எழுதியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வில் போட போகிறோம், பி போட போகிறோம். ஹெல்ப்புன்ற வேர்புக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் மாற்றி எழுதும்போது ஹெல்ப்டுன்னு எழுத போகிறோம். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடணும். யூன்றது என்னோட சப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில். ஸோ அதை ஆப்ஜெக்டாக எழுதும் பொழுது எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்லை, யூ தான் எழுத போகிறோம். யூக்கும் இட்டுக்கும் எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். இதுக்கும் பாசிவ் ஃபார்ம் கிடையாது, சில எக்ஸெப்ஷன்ஸ் தவிர.
ஸோ நீங்கள் இப்போ முதல்ல இதை கற்றுக்கோங்க. ஸோ ஃப்யூச்சர் கண்டினியூஸ்க்கு பாசிவ் ஃபார்ம் கிடையாது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதோட நார்மல் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் இதுதான். ஸோ ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், ஷால் இல்லைனா வில் இருக்கும், ஹாவ் ப்ளஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ப்ளஸ் ஆப்ஜெக்ட். ஸோ பாசிவ் ஃபார்முக்கு மாற்றும் பொழுது பர்ஃபெக்ட் இருந்தாலே நம்ம என்ன வார்த்தை சேர்த்து எழுதுவோம், பீன் சேர்த்து எழுதுவோம். அந்த ஒரு சேஞ்சஸ் மட்டும்தான். இது ஆப்ஜெக்ட் இல்லைப்பா, இது சப்ஜெக்ட், தப்பாக எழுதியிருக்கேன், கரெக்ட் பண்ணிக்கோங்க, ஐம் சாரி. ஸோ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் எழுதும் பொழுது ஐ வில் ஹாவ் பிளான்டட் அ ட்ரீ. ஸோ ஐன்றது என்னோட சப்ஜெக்ட், வில் ஹாவ்ன்றது வேர்ப், வில் ஹாவ் பிளான்டட்ன்றது வேர்ப், ஸோ அ ட்ரீன்றது ஆப்ஜெக்ட். இப்போ பாசிவ் ஃபார்முக்கு மாற்றி எழுதும் பொழுது ஆப்ஜெக்ட் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். அ ட்ரீ, அதை பாசிவ் ஃபார்மில் எழுதும் பொழுது ஃபர்ஸ்ட்டு தூக்கி எழுதுகிறோம் அ ட்ரீன்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு வில் போட்டாச்சு, ஹாவ் போட்டாச்சு, பீன் போட்டாச்சு, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதணும். இந்த சென்டென்ஸ்லேயே அது பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் தான் இருக்குது. ஸோ அதை தூக்கி பிளான்டட்னு எழுதியாச்சு. பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடணும். நெக்ஸ்ட் என்னோட சப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா ஐ, அது ப்ரோனவுனில் இருக்குது, அப்படி எழுத முடியாது. ஸோ மீனு சேஞ்ச் பண்ணி எழுதுகிறோம். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், யூ வில் ஹாவ் கம்ப்ளீட்டட் திஸ் பெயிண்டிங். ஸோ யூன்றது சப்ஜெக்ட், வில் ஹாவ் கம்ப்ளீட்டட்ன்றது வேர்ப், திஸ் பெயிண்டிங்ன்றது ஆப்ஜெக்ட். ஸோ பாசிவ் ஃபார்முக்கு மாற்றும் பொழுது என்னோட ஆப்ஜெக்ட் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். திஸ் பெயிண்டிங், அதை தூக்கி ஃபஸ்ட்டு எழுதியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்ட்ரக்சர் படி வில் போட்டாச்சு, ஹாவ் போட்டாச்சு, பீன் போட்டாச்சு, கம்ப்ளீட்டட் ஆல்ரெடி ஆக்டிவ் வாய்ஸ்லேயே பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக தான் இருக்குது. ஸோ அதை போட்டாச்சு. கம்ப்ளீட்டட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடணும். ஸோ என்னோட சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா யூ, அந்த யூ ப்ரொனவுனாக இருந்தாலும் எந்த சேஞ்சஸும் கிடையாது யூக்கும் இட்டுக்கும். ஸோ அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டென்ஸ் ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஸோ இதுக்கும் பாசிவ் ஃபார்ம் இல்லைன்றதை ஸ்டார்டிங்லேயே சொல்லியாச்சு. இது தாண்டி ஆக்டிவ் வாய்ஸஸ் இப்போ நம்ம ஒவ்வொரு டென்சஸ்க்கும் எப்படி மாற்றணுன்றதை பார்த்தோம். இதை தாண்டி இன்னும் சில ஸ்பெஷல் கேசஸ் இருக்குது. அதில் எப்படி சேஞ்சஸ் பண்ண போகிறோன்றதை டீட்டெயிலாக அடுத்தடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். முன்னாடி டென்சஸில் ஏதாவது புரியலைன்னா ஜஸ்ட்டு கொஞ்சம் ரீகால் பண்ணி திரும்பி ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், புரியும் கண்டிப்பாக. டவுட் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ ஸ்பெஷல் கேசஸ் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது யூஸ் ஆஃப் தி மாடல்ஸ். மாடல்ஸ் யூஸ் பண்ணி சென்டென்ஸ் வரும் பொழுது அதை நாம் எப்படி பாசிவ் ஃபார்மில் மாற்ற போகிறோம். ஐ கேன் லிஃப்ட் திஸ் பாக்ஸ். ஸோ இது ஐன்றது சப்ஜெக்ட், கேனுன்றது தான் நம்மளுடைய மாடல் வேர்ப். ஸோ லிஃப்ட்ன்றது மெயின் வேர்ப், திஸ் பாக்ஸ். ஸோ இதை எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம். ஃபர்ஸ்ட் நம்மளோட ஆப்ஜெக்ட் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க, திஸ் பாக்ஸ். அதை தூக்கி எழுதியாச்சு. நம்மளோட மாடல் வேர்ப் என்னவோ அதை எழுதி அது கூட பி சேர்த்து எழுதணும், கேன் பி. ஸோ நெக்ஸ்ட் லிஃப்ட்னு இருக்கக்கூடிய வேர்பை பாஸ்ட் பார்ட்டிசிபிள் லிஃப்டட் எழுதணும். எழுதின கையோட பை போட்டாச்சு. என்னுடைய சப்ஜெக்ட் ஐ, அப்படியே எழுத முடியாது ஏன்னா அது ப்ரொனவுன், அதை மீனு மாற்றி எழுதியாச்சு. ஐ கேன் லிஃப்ட் திஸ் பாக்ஸ்ன்றத திஸ் பாக்ஸ் கேன் பி லிஃப்டட் பை மீனு எழுதணும். புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் ஹீ குட் டூ இட். ஸோ இதில் இட்டுன்றது நம்மளுடைய ஆப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில், அதை பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக எழுதணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், மாடல் வேர்ப் எழுதணும். குட்ன்றது மாடல் வேர்ப், மாடல் வேர்ப் எடுத்துகிட்டு வந்து எழுதியாச்சு. நெக்ஸ்ட்டு பி சேர்த்து எழுதணும். நம்மளோட மெயின் வேர்ப் பார்த்திங்கன்னா டூ, அதோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதும் பொழுது டன் ஆகிடும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போட்டுக்கணும். ஆக்டிவ் வாய்ஸில் என்னோட சப்ஜெக்ட் ஹீ, அதை பாசிவ் வாய்ஸில் ஆப்ஜெக்டாக அப்படியே எழுத முடியாது ஏன்னா அது ப்ரோனவுன், மாற்றி எழுதும் பொழுது ஹிம்னு மாற்றி எழுதணும். ஹீ குட் டூ இட் அப்படின்றத இட் குட் பி டன் பை ஹிம் அப்படின்னு எழுதணும். நெக்ஸ்ட் தே மே வின் த மேட்ச். இதில் தேன்றது சப்ஜெக்ட், மேன்றது மாடல் வேர்ப், வின்ன்றது மெயின் வேர்ப், தி மேட்ச்ன்றது ஆப்ஜெக்ட். ஸோ எழுதும் பொழுது தி மேட்ச்ன்றது ஆப்ஜெக்ட் கண்டுபிடிச்சிட்டோம், அதை ஃபஸ்ட்டு எழுதுகிறோம். நெக்ஸ்ட் நம்மளோட மாடல் வேர்ப் எழுதணும் இல்லையா, ஸோ அது மே. மாடல் வேர்ப் எழுதின கையோட பி போடணும். நெக்ஸ்ட் வேர்ப், மெயின் வேர்ப், வின்ன்றதை ஒன்னுன்னு மாற்றி எழுதியாச்சு. பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆஃப் த வேர்ப் எழுதின கையோட பை போடுவோம். நெக்ஸ்ட் நம்மளோட ஆப்ஜெக்ட் எழுதணும் பாசிவ் வாய்ஸ்க்கு. ஆக்டிவ் வாய்ஸில் சப்ஜெக்ட் தே, அதை தான் ஆப்ஜெக்டாக மாற்றி எழுத போகிறோம். அது ப்ரொனவுனுன்றனால தெம்முன்னு மாற்றி எழுதுகிறோம். ஸோ இதுதான் மாடல்ஸ் யூஸ் பண்ணி மாடல் வேர்ப் வந்தால் எப்படி எழுதணுன்றதுக்கான ரூல்ஸ். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இம்பரேட்டிவ் சென்டென்சஸ்.
இம்பரேட்டிவ் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்குறது அந்த மாதிரியான சென்டென்சஸ். ஸோ இதில் 2 மெத்தட் இருக்குது, ரெண்டையுமே பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மெத்தட், லெட் வச்சு ஆரம்பித்து அந்த சென்டென்ஸை மாற்றி எழுதணும். இது ஸ்ட்ரக்சர் பார்த்துக்கோங்க, எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கும் பொழுது புரியும். புட் ஆன் தி லைட். ஸோ ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்கலாம், மிரட்டி கேட்குறதையும் இம்பரேட்டிவில் சொல்கிறோம். ஒரு ஆர்டர் பண்ணக்கூடிய அந்த ஒரு இதையும் நம்ம இம்பரேட்டிவ் தான் சொல்லுவோம். ஸோ புட் ஆன் தி லைட் அப்படின்றப்போ ஒரு ஆர்டரிங் மாதிரி, லைட்டை போடு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ அதை மாற்றி எழுதும் போது ஃபஸ்ட்டு லெட் போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு சப்ஜெக்ட். பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்ட்ன்றது ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் இல்லையா? ஸோ இந்த தி லைட்டுன்ற ஆப்ஜெக்டை தூக்கிட்டு வந்து இதில் சப்ஜெக்டாக எழுதுகிறோம். எழுதின கையோட பி போடணும்னு சொல்லியிருக்காங்க, பி போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வேர்ப் என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். புட்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிள்லையும் புட் தான். ஸோ அதை புட் ஆன் அப்படின்னு சொல்லி எழுதுறது வேர்ப் ஃப்ரேஸ் இல்லையா, ரெண்டுமே சேர்ந்து. ஸோ அப்போ புட் ஆன் அப்படின்றப்ப அந்த வேர்பை தூக்கிட்டு வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆஃப் த வேர்பை புட் ஆன் அப்படின்னு எழுதியாச்சு. ஸோ இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னா மெத்தட் 1ல் லெட் வச்சு ஸ்டார்ட் பண்ணி எழுதணும். நெக்ஸ்ட் உங்களோட ஆக்டிவ் வாய்ஸில் எது ஆப்ஜெக்டாக இருக்குன்றதை பாருங்கள், அதை தான் நம்ம பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக எழுத போகிறோம். எழுதிட்டு பி போட்டுட்டு வேர்போட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், ஆஸ்க் ஹிம் டு ஸ்டாண்ட் அவுட். ஸோ ஒரு மிஸ் சொல்லுவாங்க இல்லையா, கோவமாக ஆர்டர் பண்ணுற மாதிரி, அவனை வெளியில் போய் நிற்க சொல்லுங்கள். ஸோ இது இம்பரேட்டிவ் சென்டென்ஸ். ஸோ இப்போ இது பாசிவ் வாய்ஸ்க்கு மாற்றும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம லெட் ஸ்டார்ட் பண்ணி எழுதணும். நம்மளுடைய ஆப்ஜெக்ட் என்ன, யாரை போய் பண்ண சொல்கிறோம் பார்க்குறப்போ ஹிம், அதை தூக்கி சப்ஜெக்டாக எழுதியாச்சு. லெட் ஹிம் சப்ஜெக்ட் எழுதினோன்னே பி. நெக்ஸ்ட் நம்மளோட வேர்ப் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஆஸ்க், அது ஆஸ்க்டுன்னு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுத போகிறோம். லெட் ஹிம் பி ஆஸ்க்டுன்னு முடிக்க முடியாது, அது ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு இந்த ஃப்ரேஸ் தேவை, டு ஸ்டாண்ட் அவுட். ஸோ அதை ஃபுல் பண்ணி எழுத வேண்டியதான். லெட் ஹிம் பி ஆஸ்க் டு ஸ்டாண்ட் அவுட். பட் இந்த ஸ்டார்டிங் ஸ்ட்ரக்சர் ரொம்ப முக்கியம். லெட்டில் ஸ்டார்ட் பண்ணி உங்களோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஸ்ட்ரக்சர் வரைக்கும் இப்படி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத ஃபில் பண்ணி எழுதிக்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு மெத்தட் 2 பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இம்பரேட்டிவ் சென்டென்ஸ்க்கு வாக் ஆன் தி பிளாட்ஃபார்ம். ஸோ இது என்னென்னா ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரி இல்லையா, பிளாட்ஃபார்மில் நடங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம என்ன மாதிரி அந்த சென்டென்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோன்றதை எழுதி நம்ம வேர்ப் கூட சேர்த்து, முன்னாடி சேர்த்து எழுதணும். இதுதான் மெயின் மெத்தட் 2. எக்ஸாம்பிள் பாருங்கள். யூ ஆர் அப்படின்றத ஃபஸ்ட்டு போட்டுக்கணுங்க. யூ ஆர் அட்வைஸ்டு, நம்ம என்ன சொல்கிறோம் அவங்கள. அப்போ யூ ஆர் அட்வைஸ்டு வாக்குன்ற அந்த வேர்புக்கு நம்ம டு வாக்குன்னு எழுத போகிறோம். யூ ஆர் அட்வைஸ்டு டு வாக் ஆன் தி பிளாட்ஃபார்ம். அதை அப்படி ஃபில் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ யூ ஆர்ன்னு போட்டு நம்ம அதை என்னவா எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோன்றதை போட்டுட்டு வேர்புக்கு முன்னாடி டு போட்டு எழுதணும். நெக்ஸ்ட், ப்ளீஸ் ஷட் அப். ஸோ ப்ளீஸுனாலே ரெக்வெஸ்ட் தான். அப்போது யூ ஆர் ரெக்வெஸ்டட், ஷட்டுன்றது நம்மளோட வேர்ப். ஸோ யூ ஆர் ரெக்வெஸ்டட் டு ஷட் அப். ஓகேங்களா? ஷட் அப் அப்படின்றது வேர்ப். ஸோ அதுக்கு முன்னாடி டு சேர்த்து எழுதுகிறோம். ஸோ யூ ஆர் ரெக்வெஸ்டட் டு ஷட் அப். நெக்ஸ்ட், ப்ளீஸ் கீப் சைலன்ஸ். அகெயின் ப்ளீஸ்னாலே ரெக்வெஸ்டட். அப்போது யூ ஆர் ரெக்வெஸ்டட், கீப் சைலன்ஸ்ன்றது தான் முக்கியம். ஸோ அப்போ கீப் மெயினாக. ஸோ அப்போது டு கீப் சைலன்ஸ், அந்த வேர்புக்கு முன்னாடி டு போட்டு எழுதணும். டு கீப் சைலன்ஸ். ஸோ நம்ம என்ன பண்ண சொல்கிறோம், ரெக்வெஸ்ட் பண்ணுறோமா அட்வைஸ் பண்ணுறோமான்றதை மென்ஷன் பண்ணி வேர்புக்கு முன்னாடி டு போட்டு எழுதணும். ஸோ இதுதான் மெத்தட் 2. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சென்டென்சஸ் பிகினிங் வித் லெட். லெட்டில் ஆரம்பிக்கக்கூடிய சென்டென்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். லெட் ஹிம் பை த புக். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பார்த்த மெத்தட் 1 இம்பரேட்டிவில் இம்பரேட்டிவ் சென்டென்சஸை லெட் வச்சு பாசிவில் எழுதணும். ஸோ லெட்லேயே ஆக்டிவ் வாய்ஸ் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதை எப்படி எழுதுறது? ஸோ லெட் ஹிம் பை த புக். லெட், அதே லெட் போட்டுட்டு சப்ஜெக்ட், இதோட ஆப்ஜெக்டை நம்ம சப்ஜெக்டாக தூக்கி எழுதுவோம் இல்லையா? ஸோ ஆக்டிவ் வாய்ஸில் ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா தி புக், அதை பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக எழுதியாச்சு. லெட் தி புக் பி, பி சேர்த்துக்கணும். பைன்ற வேர்புக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதணும். பாட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போட்டுருவோம் இல்லையா? ஸோ இந்த பை வேறு அந்த பை வேறங்க, குழப்பிக்காதீங்க. ஸோ பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதினோட இந்த பை போடணும். நம்மளுடைய ஆப்ஜெக்ட்
ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் ஸோ ஹிம்னு இருக்குது, அதை அப்படியே தூக்கிட்டு வந்து எழுதியாச்சு. லெட் தி புக் பி பாட் பை ஹிம். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், லெட் மீ டூ திஸ் சம். ஸோ அப்போது இங்கே லெட்டுன்னு இருக்குது, அதை அப்படியே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். லெட் இதில் ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் வாய்ஸில் திஸ் சம், அந்த பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்ட் எழுத போகிறோம். ஸோ லெட்டுக்கு பக்கத்தில் திஸ் சம், சப்ஜெக்ட் எழுதின கையோட பி போட்டுக்கணும். டூன்ற வேர்பை ஆக்டிவ் வாய்ஸில் இருக்குது, அந்த பாசிவ் வாய்ஸ்க்கு மாற்றும் பொழுது டன்னுன்னு மாற்றி எழுதணும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆஃப் தி வேர்ப் எழுதின கையோட பை போட்டுக்க போகிறோம். நெக்ஸ்ட் நம்மளோட சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா மீ ஆக்டிவ் வாய்ஸில் அது அப்படியே எழுத வேண்டியதான். லெட் திஸ் சம் பி டன் பை மீ. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட், லெட் ஹிம் ஈட் தி ஆப்பிள். இப்போ என்ன போகிறோம், லெட்டில் ஆரம்பிச்சிருக்கு, ஸோ நம்மளும் லெட்டில் தான் ஆரம்பிக்க போகிறோம். ஆக்டிவ் வாய்ஸில் என்னோட ஆப்ஜெக்ட் தி ஆப்பிள், அதை பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக தி ஆப்பிள்னு எழுதியிருக்கேன். லெட் தி ஆப்பிள், சப்ஜெக்ட் எழுதின கையோட பி போடணும். லெட் தி ஆப்பிள் பி. ஆக்டிவ் வாய்ஸில் வேர்ப் பார்த்தீங்கன்னா ஈட், அதை பாசிவ் வாய்ஸில் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதும் பொழுது ஈட்டன். லெட் தி ஆப்பிள் பி ஈட்டன். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடணும், பை. லெட் தி ஆப்பிள் பி ஈட்டன் பை. ஸோ சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா என்னோட ஆக்டிவ் வாய்ஸில் ஹிம், அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து பாசிவ் வாய்ஸில் ஹிம்னு எழுதுறேன். லெட் தி ஆப்பிள் பி ஈட்டன் பை ஹிம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்ஃபினிட்டிவ். இன்ஃபினிட்டிவ் சென்டென்ஸை எப்படி மாற்றணும். ஸோ வேர்புக்கு முன்னாடி டூ இருந்தால் அது நம்ம எப்படி எழுத போகிறோம். இட் இஸ் டைம் டு அட்டெண்ட் தி ஃபங்க்ஷன். ஸோ இதை எப்படி மாற்றி எழுத போகிறோம். ஸோ இட் இஸ் டைம் அந்த ஃப்ரேஸை அப்படியே வச்சுக்கோங்க. மெயின் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா டு அட்டெண்ட் அப்படின்றது தான். ஸோ டு அட்டெண்டுன்றது நம்மளோட இன்ஃபினிட்டிவ். இன்ஃபினிட்டிவை பாசிவ் வாய்ஸ்க்கு மாற்றும் பொழுது இந்த டூவுக்கும் வேர்புக்கும் நடுவில் பி சேர்த்து எழுதணும். இந்த வேர்பை பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் மாற்றி எழுதணும். ஸோ நெக்ஸ்ட், தி ஃபங்க்ஷன்ன்றது தான் நம்மளோட ஆப்ஜெக்ட் இங்கே பொறுத்த வரைக்கும். ஸோ இட் இஸ் டைம் டு அட்டெண்ட் தி ஃபங்க்ஷன். ஸோ இட் இஸ் டைம் ஃபார் தி ஃபங்க்ஷன் டு பி அட்டெண்டட். ஸோ டூக்கும் அந்த அட்டெண்டுக்கும் நடுவில் பி போட்டு டு பி அட்டெண்டட் அப்படின்னு சொல்லி எழுதணும். நெக்ஸ்ட், ஐ எக்ஸ்பெக்ட் டு பிரிங் ஹர் ரவுண்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஐ எக்ஸ்பெக்ட்ன்றது நம்ம நினைக்கிறதுலாம் எக்ஸ்ட்ரா ஃப்ரேஸஸ். ஸோ டு பிரிங்குன்றது தான் நமக்கு முக்கியமானது. டூவுக்கும் பிரிங்குக்கும் நடுவில் பி போட்டு எழுதணும். இதோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் மாற்றி எழுதணும் பிரிங்குக்கு. ஹர் ரவுண்ட், அப்போ அதை மாற்றி எழுதும் பொழுது ஐ எக்ஸ்பெக்ட், என்னுடைய ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இதில் ஹர். ஸோ ஐ எக்ஸ்பெக்ட் ஹர், ஏன்னா இந்த ஆக்டிவ் வாய்ஸில் என்ன ஆப்ஜெக்டோ அதை தான் நம்ம பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக எழுத போகிறோம். ஸோ ஐ எக்ஸ்பெக்ட் ஹர் டு பி, பிரிங்குன்றதுக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதும்போது brought. ஐ எக்ஸ்பெக்ட் ஹர் டு பி brought round அப்படின்னு சொல்லி மாற்றி எழுதணும். யூ வில் ஹாவ் டு டூ இட். ஸோ இதை பாஸ்ட் பாசிவ் வாய்ஸில் எழுதும் பொழுது இட்டுன்றது நம்மளுடைய ஆப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில், அதை பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக எழுதுகிறோம். ஸோ இட் வில் ஹாவ் டு டூ அப்படின்றது டூ போட்டு டூக்கும் நடுவில் பி போடணும். ஸோ பி, டூவோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதும் பொழுது டன்னு ஆகிடும். இட் வில் ஹாவ் டு பி டன் பை, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை. நம்மளோட சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் வாய்ஸில் யூ, அதை பாசிவ் வாய்ஸில் அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதான். இட் வில் ஹாவ் டு பி டன் பை யூ அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ நம்ம யூஸ் ஆஃப் தி ப்ரிப்போசிஷன் ஆக்டிவ் வாய்ஸில் இருந்துச்சுன்னா அதை எப்படி பாசிவ் வாய்ஸ்க்கு மாற்றி எழுத போகிறோன்றதை பார்க்க போகிறோம். தே ஸ்பீக் டு ஹிம். ஸோ இதில் டூன்றது ப்ரிப்போசிஷன். இதை மாற்றி எழுதும் பொழுது ஆக்டிவ் வாய்ஸில் என்ன நம்மளோட ஆப்ஜெக்ட் என்னன்றதை ஃபஸ்ட்டு பார்ப்போமா. ஸோ அதை பார்க்கும் பொழுது ஹிம்னு இருக்குது, அதை மாற்றி எழுதும் பொழுது பாசிவ் வாய்ஸில் மாற்றி எழுதும் பொழுது ஹீன்னு எழுதிக்கணும். ஹீ, இந்த ஸ்பீக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை பாஸ்டன்ஸ் மாதிரி எழுதணும். வாஸ்ன்னு போட்டு எழுதணும். ஹீ வாஸ் அப்படின்னு போட்டு ஸ்பீக்குன்ற வேர்போட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதும்போது ஸ்போக்கன் அப்படின்னு ஆகிடும் இல்லையா. ஸோ ஹீ வாஸ் ஸ்போக்கன் டு, அந்த ஸ்பீக் டூன்றத ஸ்போக்கன் டு, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடுவோம் இல்லையா. ஸோ அதான் பை. ஹி வாஸ் ஸ்போக்கன் டு பை, தேன்ற சப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில் பாசிவ் வாய்ஸில் எழுதும் பொழுது தெம்முன்னு மாற்றி எழுதுவோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தா அதே தான். நெக்ஸ்ட், ஹீ ஆக்டட் அப்பான் மை அட்வைஸ். ஸோ ஹீன்றத பாசிவ் வாய்ஸில் எழுதும் பொழுது நம்ம சப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு என்ன ஆப்ஜெக்ட் என்ன ஆக்டிவ் வாய்ஸ்லன்றது தான் பார்ப்போம் இல்லையா. ஸோ மை அட்வைஸ்ன்றது தான் ஆப்ஜெக்ட், அதை பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக எழுதுகிறோம். மை அட்வைஸ்
ஆக்டடுன்றது தான் நம்மளோட verb ஆக்டட் upon. ஸோ அப்போது பாஸ்ட் டென்ஸ் மாதிரி எழுதணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ மை அட்வைஸ் வாஸ் ஆக்டட் அப்பான் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆஃப் த வேர்ப் எழுதின கையோட பை போடுவோம். ஸோ மை அட்வைஸ் வாஸ் ஆக்டட் அப்பான் பை. ஆக்டிவ் வாய்ஸில் என்னுடைய சப்ஜெக்ட் வந்து ஹீ, அதை பாசிவ் வாய்ஸில் ஆப்ஜெக்டாக எழுதும் பொழுது ஹிம்னு மாற்றி எழுதணும். ஸோ மை அட்வைஸ் வாஸ் ஆக்டட் அப்பான் பை ஹிம் அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது இன்ட்ரோகேட்டிவ் சென்டென்ஸ், கொஷின் சென்டென்சஸ்க்கு எப்படி மாற்றணும். இதுக்கும் நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேங்க, கொஞ்சம் கவனமாக கவனிங்க. ஆக்டிவ் வாய்ஸில் டூ யூ நோ மீன்னு இருக்குது. நீங்கள் இதில் என்ன பண்ணணும் கொஷின் டைப்னா, பாசிவ் வாய்ஸில் மாற்றும் பொழுது நீங்களும் கொஷின் டைப்பாக தான் எழுதணும். நீங்கள் தூக்கி சென்டென்ஸாக எழுதக்கூடாது. அப்போது கொஷினாக நீங்கள் ஃப்ரேம் பண்ணும் பொழுது நீங்களும் ஒரு கொஷின் வேர்ட் போட்டு தான் எழுதி ஆகணும். அதை எப்படி ஃப்ரேம் பண்ண போகிறோன்றது தான் இதை பார்க்க போகிறோம். இந்த ஸ்லைடை கொஞ்சம் கவனமாக கவனிச்சிங்கன்னா அடுத்தடுத்த கொஷின் ஸ்லைட்ஸ் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்க வேண்டியது இது WH கொஷினா இல்லை எஸ்ஆர் நோ டைப் கொஷினான்னு. இந்த சென்டென்ஸ் டூ யூ நோ மீன்றது WH கொஷின் கிடையாது. ஏன்னா டூன்னு ஆரம்பிச்சிருக்கு. WH கொஷின்னா வாட், வென், ஹவு அப்படி ஆரம்பிச்சிருக்கும். நமக்கு டூன்னு இருக்குது, அப்போது எஸ்ஆர் நோ டைப் கொஷின். ஸோ இது எஸ்ஆர் நோ டைப் கொஷின். நெக்ஸ்ட், ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்டை தான் நம்ம தூக்கிட்டு போய் பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக எழுத போகிறோம். அப்போது ஆக்டிவ் வாய்ஸில் நமக்கு என்ன ஆப்ஜெக்ட்ன்றதை பாருங்கள், மீ. அதை பாசிவ் வாய்ஸில் எப்படி எழுதுவோம்? ஐன்னு எழுதுவோம். எந்த வார்த்தை எஸ்ஆர் நோ டைப் கொஷின்னா என்ன வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்கன்றதை பாருங்கள். டூ. டூன்றது ப்ரெசன்ட் டென்ஸா பாஸ்ட் டென்ஸா என்னன்றதை கவனிங்க. ப்ரெசன்ட் டென்ஸ். அப்போ ஐன்ற சப்ஜெக்ட்டுக்கு ப்ரெசன்ட் டென்ஸில் நான் என்ன ஆக்சிலரி வெர்ப் போடுவேன்றதை தெரிஞ்சுக்கணும். ஆம். அதை தாங்க நான் பாசிவ் வாய்ஸில் ஃபர்ஸ்ட் எழுத போகிறேன். ஆம் ஐ. புரியுதுங்களா? ஸோ நானும் அப்படி தான் எஸ்ஆர் நோ டைப் கொஷினாக தான் நானும் ஃப்ரேம் பண்ணணும். அதுக்கு தான் இவ்வளோ வேலை. ஸோ ஆம் ஐ. நெக்ஸ்ட், என்னோட வேர்ப் நோ அப்படின்னு இருக்குது, அதை நான் நோன்னு மாற்றி எழுதணும். ஆம் ஐ நோன் பை, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடுவோம் இல்லையா? பை யூ. இங்கே இருக்கக்கூடிய ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் யூ, அதை பாசிவ் வாய்ஸில் அப்படியே கொண்டு வந்து எழுத போகிறேன். இவ்வளோ தான். டு யூ நோ மீ அப்படின்றத ஆம் ஐ நோன் பை யூ. உனக்கு என்ன தெரியுமா அப்படின்றத கேட்காம நான் உனக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்றத கேட்குறேன். ஆம் ஐ நோன் பை யூ. நெக்ஸ்ட், டிட் யூ ரிசீவ் த லெட்டர். இதுவும் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு WHA எஸ்ஆர் நோ டைப்பான்னு பார்க்கணும். இது எஸ்ஆர் நோ டைப். ஸோ என்னோடய ஆப்ஜெக்ட் என்னன்றதை பார்க்குறேன். தி லெட்டர், அது சிங்குலர். சிங்குலராக ப்ளூரலான்னு பார்க்கணும், அது சிங்குலர். ஓகேங்களா? இப்போது என்னோட எஸ்ஆர் நோ டைப் கொஷின் வேர்டு என்ன? டிட். அது ப்ரெசன்ட் டென்ஸா பாஸ்ட் டென்ஸா? பாஸ்ட் டென்ஸ். அப்போது ஒரு சிங்குலர் பாஸ்ட் டென்ஸுக்கு நான் என்ன ஆக்சிலரி வெர்ப் யூஸ் பண்ணணும்? வாஸ். அதை தான் பாசிவ் வாய்ஸில் எழுத போகிறோம். வாஸ் தி லெட்டர். சப்ஜெக்ட் போட்டாச்சா? வாஸ் தி லெட்டர். ஆக்டிவ் வாய்ஸில் ரிசீவ்னு இருக்கக்கூடிய அந்த வேர்புக்கு ரிசீவ்டுன்னு மாற்றி எழுதணும் இல்லைங்களா? பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் எழுதின கையோட பை போட்டுருவோம். ஸோ சப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா யூ, அதை ஆப்ஜெக்டாக பாசிவ் வாய்ஸில் எழுதும் போது சேஞ்சஸ் பண்ண தேவையில்லை. யூக்கு யூ தான், அப்படியே எழுத வேண்டியதான். டிட் யூ ரிசீவ் த லெட்டர்ன்றதை வாஸ் தி லெட்டர் ரிசீவ்டு பை யூன்னு எழுத வேண்டியதான். நெக்ஸ்ட், டஸ் ஷீ டீச் இங்கிலீஷ். இதுலேயும் ஃபஸ்ட்டு நீங்கள் WHன்னு பார்க்கணும், இல்லை எஸ்ஆர் நோ டைப்பான்னு பார்க்கணும். இது எஸ்ஆர் நோ டைப். ஆப்ஜெக்ட் என்னன்றது தேடணும். இங்கிலீஷ். இங்கிலீஷ்ன்றது சிங்குலராக ப்ளூரலான்னு பார்த்தா சிங்குலர். எஸ்ஆர் நோ டைப் வேர்டு என்னன்றதை பார்க்கணும். டஸ். ஸோ சிங்குலர் டஸ். டஸ்ன்றது ப்ரெசன்ட் டென்ஸ். சிங்குலர் ப்ரெசன்ட் டென்ஸ்னால் என்ன போடுவோம்? ஆக்சிலரி வேர்ப் இஸ். அதை தான் தூக்கி அங்கே எழுத போகிறோம். இஸ் இங்கிலீஷ். டீச்ன்ற வேர்பை ஆக்டிவ் வாய்ஸில் பாசிவ் வாய்ஸில் மாற்றி எழுதும் பொழுது பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் டாட்னு எழுதணும். இஸ் இங்கிலீஷ் டாட். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை. எனக்கு ஆக்டிவ் வாய்ஸில் சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா ஷீ, அந்த பாசிவ் வாய்ஸில் ஆப்ஜெக்டாக மாற்றி எழுதும் போது ஹெர்ன்னு மாற்றி எழுதணும். டஸ் ஷீ டீச் இங்கிலீஷ் அப்படின்றத இஸ் இங்கிலீஷ் டாட் பை ஹெர்ன்னு எழுத வேண்டியதான். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், ஷால் வி டூ த ஹோம்ஒர்க். ஸோ இதுலேயும் நம்ம WH எஸ்ஆர் நோ டைப்பான்னு பார்க்க போகிறோம். எஸ்ஆர் நோ. ஸோ ஆப்ஜெக்ட் என்ன? தி ஹோம்ஒர்க். தி ஹோம்ஒர்க்ன்றது சிங்குலராக ப்ளூரலான்றதை டிசைட் பண்ணுறோம். சிங்குலர். ஸோ எஸ்ஆர் நோ டைப் அந்த வேர்டு பார்த்திங்கன்னா ஷால். ஸோ சிங்குலர் ஷால் என்ன ஆக்சிலரி வெர்ப் யூஸ் பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா ஷால் போடலாம், வில் போடலாம்.
ஏன் நான் வில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா மாடர்ன் இங்கிலீஷில் ஷால் யூஸ் பண்ணுறது ரொம்ப ஃபார்மலுக்கு இல்லை ரெக்வெஸ்டடுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஷால் வில் எது இருந்தாலும் நீங்கள் பாசிவ் வாய்ஸில் வில்லே யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம மாற்றி எழுதணும். வில் தி ஹோம் ஒர்க். ஸோ வில்லுன்றப்ப ஃப்யூச்சர் டென்ஸ் இல்லைங்களா? ஸோ வில் தி ஹோம் ஒர்க். ஃப்யூச்சர் வந்தாலே நம்ம பி போடுவோம்னு சொல்லிட்டோம். வில் தி ஹோம் ஒர்க் பி. டூன்ற ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கக்கூடிய வேர்பை பாசிவ் வாய்ஸில் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதும் பொழுது டன்னு ஆகிடும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடணும். பை. ஆக்டிவ் வாய்ஸில் என்னோட சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா வி. அதை பாசிவ் வாய்ஸில் மாற்றி எழுதும் போது அஸ்ன்னு மாற்றி எழுதணும். ஸோ ஷால் வி டூ த ஹோம் ஒர்க்குன்றதை வில் தி ஹோம் ஒர்க் பி டன் பை அஸ்ன்னு மாற்றி எழுதணும். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், கேன் யூ லிஃப்ட் திஸ் பார்சல். ஸோ இதுலேயும் WHA SR நோ டைப்பான்னு பாருங்கள். SR நோ டைப். ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஜெக்ட் என்னன்றதை பார்க்கணும். திஸ் பார்சல் அது சிங்குலராக ப்ளூரலான்னு பார்த்தா சிங்குலர். நம்மளோட SR நோ டைப் கொஷின், அந்த கொஷின் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கேன். ஸோ கேனுன்னு இருந்தால் எப்படி எழுதணும்னா கேன்னு எழுதிக்கலாம். மாடல்ஸ்க்கு பெருசாக எந்த சேஞ்சஸும் இருக்காது. ஸோ அப்படி மாற்றி எழுதும்போது கேன் திஸ் பார்சல்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பி போட்டுக்கணும். கேன் திஸ் பார்சல் பி. லிஃப்ட்ன்ற வேர்பை லிஃப்டடுன்னு மாற்றி எழுதணும். கேன் திஸ் பார்சல் பி லிஃப்டட். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடுவோம். நெக்ஸ்ட் நம்மளோட சப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில் யூ, பாசிவ் வாய்ஸில் ஆப்ஜெக்டாக எழுதும் போது யூக்கு எந்த சேஞ்சஸும் இல்லை. ஸோ அப்படியே எழுதிக்க வேண்டியதான். கேன் திஸ் பார்சல் பி லிஃப்டட் பை யூன்னு எழுத வேண்டியதான். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், ஹாவ் யூ ஸ்டாப்டு ஸ்மோக்கிங். ஸோ இதுவும் அப்படி தான். SR நோ டைப்பா WHA SR நோ டைப். ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங். சிங்குலராக ப்ளூரலான்னு பார்த்தா சிங்குலர். ஸோ இது வந்து ஸ்மோக்கிங் இந்த இடத்துல உங்களுக்கு வேர்பாக ஆக்ட் ஆகலை, தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் SR நோ டைப் கொஷின் என்ன வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க? ஹாவ். ஸோ அப்போது எப்படி யூஸ் பண்ணும்? சிங்குலர். ஹாவ்ன்றது ப்ரெசன்ட் டென்ஸாக பாஸ்ட் டென்ஸான்னு பார்க்குறோம். ப்ரெசன்ட் டென்ஸ். ஸோ சிங்குலர் ஹாவ் அந்த பர்ஃபெக்ட் வார்த்தை பார்க்கும் பொழுது என்ன வார்த்தை யூஸ் பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா ஹேஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போது ஹேஸ் ஸ்மோக்கிங் ஐஎன்ஜி இருக்கும் பொழுது பீன் சேர்த்து எழுதணும். ஹேஸ் ஸ்மோக்கிங் பீன் ஸ்டாப்டு பை யூ அப்படின்னு எழுதணும். ஸோ ஸ்டாப்டுன்றது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆஃப் தி வேர்ப். பை எழுதணும். அது எழுதின கையோட சப்ஜெக்ட் ஆக்டிவ் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா யூ, அந்த பாசிவ் வாய்ஸில் மாற்றி எழுதும் பொழுது அதே தான், சேஞ்ச் பண்ண மாட்டோம், யூ. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள், ஹேஸ் ஹீ பிளேடு த கேம். ஸோ WHA SR நோ டைப்பான்னு பார்த்தீங்கன்னா SR நோ டைப். ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா தி கேம், அது சிங்குலர். நம்மளோட SR நோ டைப் வேர்டு பார்த்தீங்கன்னா ஹேஸ். ஹேஸ் சிங்குலர் ப்ரெசன்ட் டென்ஸ் எழுதும் பொழுது ஹேஸ்ன்னு தான் எழுத போகிறோம். ஸோ ஹேஸ் தி கேம். ஹாவ் ஹேஸ் இருக்கும்போது பீன் போடுவோம். ஹேஸ் தி கேம் பீன் பிளேய்டு பை ஹிம் அப்படின்னு மாற்றி எழுதணும். ஸோ இந்த பிளேய்டு பை ஹிம் எப்படி வந்திருக்கும்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட், ஹேட் யூ சீன் ஹர் பிஃபோர் மாற்றி எழுதும் பொழுது WHA SR நோ டைப்பான்னு பார்க்குறோம். ஸோ இது SR நோ டைப். ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஹர். சிங்குலராக ப்ளூரலான்னு பார்க்குறோம், சிங்குலர். ஸோ நம்மளோட SR நோ டைப் என்ன வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஹேட், அது பாஸ்ட் டென்ஸ். ஸோ சிங்குலர் பாஸ்ட் டென்ஸ் எதுவாக இருந்தாலும் ப்ளூரல் பாஸ்ட் டென்ஸாக இருந்தாலும் நம்ம ஹேட் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ மாற்றி எழுதும் பொழுது ஹேட் ஹருன்றதை ஷீன் மாற்றிக்கணும். ஹேட் ஷீ பீன் சீன் பை யூ பிஃபோர். இந்த பிஃபோர்ன்றது டைம் ஃப்ரேஸ். ஹேட், ஷீன்றது சப்ஜெக்ட், பீன் போட்டுக்கிறோம். சீன்ற வேர்போட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் சீன் ப்ளஸ் அது கூட பை எழுதுகிறோம். ப்ளஸ் ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக இருக்கக்கூடியதை இங்கே ஆப்ஜெக்டாக மாற்றி எழுத போகிறோம். ஆக்டிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக இருக்கிறது யூ. ஸோ அப்படியே தூக்கிட்டு வந்து எழுதிக்கிறோம், அவ்வளோதான். நெக்ஸ்ட், ஹூ ரோட் திஸ் லெட்டர். WHA SR நோ டைப்பான்னு பார்க்குறோம். WH. ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா திஸ் லெட்டர். சிங்குலராக ப்ளூரலான்னு பார்த்தா சிங்குலர். ஸோ WH நம்ம என்ன வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கோம்னா ஹூ அப்படின்னு எழுதியிருக்கோம். ஹூன்னு இருந்தால் பாசிவ் வாய்ஸில் மாற்றும் பொழுது பை ஹூம் அப்படின்னு எழுதணும். யார் எழுதினார் அப்படின்னு கேட்குறத விட யாரால் எழுதப்பட்டதுன்னு மாற்றி எழுதுகிறோம், அவ்வளோதான். ஸோ எப்படி எழுத போகிறோம்? சிங்குலர் பாஸ்ட் டென்ஸ் அந்த எழுதும் பொழுது வாஸ் போட்டு எழுதணும். ஸோ பை ஹூம் வாஸ் திஸ் லெட்டர் ரிட்டன்னு எழுதணும். பை ஹூம் வாஸ் போட்டுக்கிறோம், பாஸ்ட்டில் மாற்றி எழுதுகிறோம். திஸ் லெட்டருன்றது நம்மளோட சப்ஜெக்ட். ரோட்டுன்ற அந்த வேர்போட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதும் பொழுது ரிட்டன்னு ஆகிடும். நெக்ஸ்ட் கொஷின், வாட் டிட் யூ பை. ஸோ WHA SR நோ டைப்பான்னு பார்த்தீங்கன்னா WH. ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. ஸோ WH கொஷின் பார்த்தீங்கன்னா வாட். அதை வாட்டனே தான் வச்சுக்க போகிறோம். ஹூன்னு இருந்தால் தான் பை ஹூம்னு மாற்ற போகிறோம். இதில் எந்த சேஞ்சஸும் இல்லை.
ஸோ பாஸ்ட் டென்ஸில் எழுதும் பொழுது வாஸ்ன்னு எழுதுறோம். நமக்கு எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டும் இல்லை. ஸோ அதனால் அது சிங்குலராக ப்ளூரலாக அதெல்லாம் நம்ம கணக்கில் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சிங்குலரே வச்சு எழுதலாம். வாட் வாஸ் பாட் பை யூ. புரியுதுங்களா? நெக்ஸ்ட், when did you bring it. எப்போ நீ அதை எடுத்துகிட்டு வந்த. ஸோ WHISR நோ டைப்பான்னு பார்க்கும்போது WH. ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இட், அது சிங்குலராக ப்ளூரலான்னு பார்த்தோன்னா சிங்குலர். ஸோ நம்ம யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய WH வேர்ப் வென்னுனே தான் எழுத போகிறோம். ஸோ பாஸ்ட் டென்ஸில் சேஞ்ச் பண்ணி எழுத போகிறோம். அப்போ சிங்குலர் பாஸ்ட் டென்ஸ் பார்த்தீங்கன்னா வாஸ். அப்போ எழுதும் பொழுது வாஸ், வென் வாஸ் இட் அப்படின்னு எழுதணும். வென் வாஸ் இட். பிரிங்ன்ற வார்த்தையை ப்ராட்னு மாற்றி எழுதுகிறோம். பை யூ அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட், why should I take these papers. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா WHISR நோ டைப்பான்னு பார்த்தோம்னா WH கொஷின், ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா தீஸ் பேப்பர்ஸ், அது ப்ளூரல், சிங்குலராக ப்ளூரலான்னு பார்த்தோம்னா யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய WH வேர்டு பார்த்தீங்கன்னா ஒய். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது ஷுட்டுன்ற ஆக்சிலரி வேர்ப் யூஸ் பண்ணியிருக்காங்க ஆக்டிவ் வாய்ஸில். ஸோ அப்போ அது இருக்கும் போது நம்ம மற்ற வேர்டை சூஸ் பண்ண முடியாது. ஷுட்டுன்னு தான் நம்மளும் யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ அப்போது கொஷினாக மாற்றி எழுதும் போது why should these papers be taken by you. ஸோ ஷுட்டு, ஷாலு, will அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது பி போடுவோம். ஸோ அதனால தான் பி போட்டிருக்காங்க. why should these papers be takenன்ற வேர்டோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் டேக்கன். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதின கையோட பை போடுறோம். ப்ளஸ் நம்மளோட சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ சப்ஜெக்ட் வந்து ஐன்னு இருக்குது, அதை நம்ம மீன் மாற்றி எழுதுகிறோம். அவ்வளோதாங்க. ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ்னால் என்னன்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ